இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மின் கடத்தியில் மின் துகள்களின் பரவல். ஸோ இங்கே R1 மற்றும் R2 அப்படிங்கிற ரெண்டு ஆரங்கள் கொண்ட A மற்றும் B அப்படிங்கிற ரெண்டு கோளங்கள், ஒரு உருண்டை மாதிரியான ஒரு கோளங்கள். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டையுமே ஒரு மெல்லிய கடத்து கம்பியால் இணைச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கோளங்களையும் ஒரு கம்பியில் இணைச்சி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் ஒரே ஒரு கோளத்துக்கு மட்டும் Q அளவு சார்ஜ் நம்ம கொடுக்குறோம். Q அளவு மின்னூட்டத்தை கொடுக்குறோம். ஒரே ஒரு கடத்து அதாவது ஒரு உலோக கடத்திக்கு பார்த்திங்கன்னா Q அளவு மின்னூட்டத்தை கொடுக்குறோம். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மின்னூட்டங்கள் என்ன செய்யுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பரவ ஆரம்பிக்குது. ஒரு இதுக்கு கொடுத்துருக்கோம், இங்கே இணைப்பு கம்பி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இணைப்பு கம்பி வழியாக இந்த மின்னூட்டங்கள் பார்த்திங்கன்னா இடம்பெயர ஆரம்பிக்குது. அப்போ இங்கே என்ன ஏற்படுது அப்படின்னா மின்னழுத்தம் மாறுபாடு அடையும். இங்கே இந்த ரெண்டு கோளத்துலேயும் மின்னழுத்தங்கள் சமமாகும் வரை இந்த மின்னூட்டங்களினுடைய பரவல் இங்கே நடைபெறும். ஸோ மின்னழுத்தம் சமமாயிருச்சு அப்படின்னா அது சம மின்னழுத்தத்தை அடைஞ்சிரும். சம மின்னழுத்தத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே மின்னூட்ட பரவலானது நின்றும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு கோளத்துக்கு மட்டும் R1 மற்றும் R2 அப்படிங்கிற A மற்றும் Bங்கிற ரெண்டு கோளம் எடுத்திருக்கோம். அதில் Q அளவு மின்னூட்டத்தை ஒரே ஒரு கோளத்துக்கு கொடுக்குறோம். ரெண்டு கோளத்தை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு இணைப்பு கம்பி மூலமாக இணைச்சி வச்சுருக்கோம். எதற்காக அப்படின்னா மின்னூட்டங்கள் இங்கேருந்து இங்கே இடம்பெயரும். இப்போ மின்னூட்டத்தை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே உருவாகக்கூடிய மின்னழுத்த மாறுபாடு சமமாகிற வர இந்த மின்னோட்டங்கள் இடம்பெயர்ந்துக்கிட்டு இருக்கும். அதாவது நிலை மின்னழுத்தம் நிலைமின் சமநிலை உருவாகிற வரைக்கும் இந்த ப்ராசஸ் நடைபெறும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு கோளங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய தொலைவு பார்த்திங்கன்னா இந்த ஆரத்தை விட அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு கோளங்களினோட ஆரத்தை விட அதிகமாக இருக்கும். அதாவது இந்த இணைப்பு கம்பி நல்ல பெருசாக கொடுத்துருக்காங்க. கோளங்களின் ஆரத்தோடு ஒப்பிடும் பொழுது இது அதிகம். ஸோ கோளங்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஆரங்களை விட அதிகமாக இருக்குது. அப்போ என்னென்னு பார்ப்போம். இதுக்கு ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்குது. ஸோ கோளம் ஏயின் பரப்பில் அடையும் மின்னூட்டம். ஸோ மின்னூட்டத்தை கொடுத்த உடனே நிலைமின் சமநிலை அடையுது. அப்போ ஏ எவ்வளோ சார்ஜ் வாங்கியிருக்கு அப்படின்னா Q1. ஏன்னா இது பரப்பு அதிகமாக இருக்குது இல்லையா. ஸோ Q1. இது B, இது அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இது எவ்வளோ மின்னூட்டத்தை பெறுது அப்படின்னா Q2 அப்படிங்கிற மின்னூட்டத்தை பெறுது. ஸோ கோளம் ஏயின் பரப்பில் அமையும் மின்னூட்டம் Q1, கோளம் பியின் பரப்பில் அமையும் மின்னூட்டம் Q2. நம்ம கொடுத்த மின்னூட்டம் Q. அப்போ இந்த Q தானே இந்த ரெண்டுலேயும் பரவி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஈக்குவேஷனை கூட்டுறோம். Q = Q1. இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா எது கிடச்சிடும் நமக்கு, இந்த Qவுக்கு சமம், மின்னோட்டத்துக்கு சமம். ஸோ Q = Q1 + Q2. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கோளம் ஏயின் பரப்பில் நிலை மின்னழுத்தம். ஸோ கோளம் ஏயினுடைய இந்த பரப்பில் ஏற்படக்கூடிய நிலை மின்னழுத்தத்தை V1 அப்படின்னு எடுத்துக்கிறோம். மின்னழுத்தத்துக்கான ஃபார்முலா 1/4πε0 Q1/R1. இங்கே Q1, ஆரம் R1. இது சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கிறோம். இது சமன்பாடு 2. அடுத்து கோளம் பியின் பரப்பில் நிலை மின்னழுத்தம். அப்போ அங்கே பார்த்திங்கன்னா V2 = 1/4πε0 Q2/R2. ஸோ Q2/R2. இது ஈக்குவேஷன் நம்பர் 3. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நிலைமின் சமநிலையில் மின்னழுத்தங்கள் எப்படி இருக்குன்னா சமமாக இருக்குது. நிலைமின் சமநிலையில் மின்னழுத்தத்தோட மதிப்பு சமமாக இருக்குது. அதனால் ஈக்குவல் பண்ணிடுறோம். V1 = V2. இப்போ ஈக்குவல் பண்ணும்போது 1/4πε0. ஏன்னா இங்கே நடக்கிறது அதுதான், மின்னழுத்தங்கள் சமமாகும் வரை மின்னோட்டத்தினுடைய பரவல் நடைபெறும். சமமானதுக்கப்புறம் நின்றும். அப்போ இந்த சமநிலை மின்னழுத்தம் சமமாகும். அப்போ 1/4πε0 Q1/R1. இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனையும் மூணாவது ஈக்குவேஷனையும் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம் இந்த இதில். அப்போ 1/4πε0 Q2/R2. இப்போ இது என்ன ஆயிரும், இந்த 1/4πε0 ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். அப்போ கேன்சல் ஆனதுக்கு போக மிச்சம் Q1/R1 Q2/R2. அடுத்து கோளம் ஏயினுடைய மின்னூட்ட பரப்படர்த்தி σ1 எடுத்துப்போம். கோளம் பியினுடைய மின்னூட்ட பரப்படர்த்தி σ2. ஸோ இந்த இதில் பார்த்திங்கன்னா σ1 எப்படி எடுத்துக்கிறோன்னா Q1/A அப்படின்னு எடுத்துக்கோம். பரப்பு, அதனுடைய மின்னூட்டம் ஓரளவு பரப்பில் இருக்கக்கூடிய மின்னூட்டம் தான் மின்னூட்ட பரப்படர்த்தி அப்படின்னு சொல்லுவேன். அப்போ Q1/4πR1². ஏன்னா ஆரை இங்கே நமக்கு R1 தானே. ஸோ 4πR1². இது பரப்பு, கோளத்தினுடைய பரப்பு. அப்போ σ2 Q2/B அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க. Bங்கிறது இதனுடைய பரப்பு. அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Q2/4πR2².
இப்போ அந்த ஈக்குவேஷன்லேருந்து Q1 தனியாக எடுக்கிறோம். ஸோ Q1 ஈக்குவல் டு 4πr1 ஸ்கொயர் சிக்மா 1, Q2 ஈக்குவல் டு 4πr2 ஸ்கொயர் சிக்மா 2. இது வந்து ஈக்குவேஷன் 5, 6ன்னு வச்சு. ஸோ இது ஈக்குவேஷன் 5, 6 சமன்பாடு 4இல் பிரதியிட. 4 வந்து என்னென்னு பார்ப்போமா? 4வது ஈக்குவேஷன் பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள். 4வது ஈக்குவேஷன் Q1/R1 Q2/R2, அதான் 4வது ஈக்குவேஷன். இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா அதை எழுதியிருக்கேன் 4வது ஈக்குவேஷனை, இதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்க. அப்போ 4πr1 ஸ்கொயர் சிக்மா 1/R1, இந்த Q2க்கு பதிலாக இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா 4πr2 ஸ்கொயர் சிக்மா 2 R2. ஸோ கீழே ஒரு R1, இங்கே ஸ்கொயரை கேன்சல் பண்ணுறேன், இங்கே R2, இங்கே ஸ்கொயரை கேன்சல் பண்ணுறேன். இந்த 4π என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். 4π கேன்சல் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற வந்து இங்கே R1 சிக்மா 1, இங்கே R2 சிக்மா 2ன்னு வரும். ஸோ இதிலிருந்து நமக்கு சிக்மா ஆறுங்கிறது மாறிலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா சிக்மா இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் 1/r, அதாவது டைரக்ட்லி ப்ரொபோஷனல் 1/rன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரத்துக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அதாவது ஆரம் அதிகமாக இருந்துச்சுன்னா மின்னூட்டம் பரப்படர்த்தி வந்து குறைவாக இருக்கும், ஆரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மின்னூட்ட பரப்படர்த்தியானது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கோளத்தின் மின்னூட்ட பரப்படர்த்தி சிக்மா அதன் ஆரத்திற்கு எதிர்த்தகவில் உள்ளது. தெரிஞ்சுக்கங்க. ஆரம் அதிகமாக, அதாவது கோளத்தோட ஆரம் அதிகமாக இருக்கு. இப்போ இந்த கான்செப்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏ மற்றும் பி, இந்த ஏ மற்றும் பி அப்படிங்கிற 2 கோளத்தில் இப்போ R1 வந்து அதிகமாக இருக்குது, ஏன்னா பெருசாக போட்டிருக்கோம். இப்போ ஆரம் அதிகமாக இருந்துச்சுன்னா இதனுடைய மின்னூட்ட பரப்படர்த்தி எப்படி இருக்கும்? குறைவாக இருக்கும். இப்போ இங்கே வந்து பாருங்கள், இதில் கம்மியாக இருக்குது, ஆரம் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ இதனுடைய மின்னூட்ட பரப்படர்த்தின்னு பார்த்தோம்னா அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து இந்த கொஷினுடைய கான்செப்ட்.